கைஸ், உங்ககிட்ட உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் ஆக்சிலரேஷன் கார் இதுன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? புகாட்டி, ஃபெராரி இந்த மாதிரி ஒரு ஐசி கார்ஸ் தான் சொல்லுவீங்க. பட் ஆனால் அது ஒரு ஈவிங் சொல்ல நம்ப முடியுமா? அந்த கார் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ரிமேக் நிவேரா. இந்த கார் ஃபாஸ்டஸ்ட் ஆக்சிலரேஷன் சொல்றாங்கன்னா 0 to 100 வெறும் 1.8 செகண்ட்ல ரீச் பண்ணிடும் கைஸ். இவ்வளவு கம்மியான செகண்ட்ஸ்ல வேற எந்த ஐசி கார்ஸும் ரீச் பண்ண சரித்திரமே இல்ல. இந்த கார் மொத்தமா 1914 BHP 1350 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த கார்ல மொத்தமா 4 மோட்டார்ஸ் இருக்கு. இந்த ஒவ்வொரு மோட்டாரும் 478 BHP வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது கைஸ். Porsche 911 கரையரோட மொத்த BHP 379 BHP தான். அப்ப இந்த காரோட பெர்ஃபார்மன்ஸ் நீங்க இமேஜின் பண்ணி பாத்துக்கோங்க. ஒரு ஈவி கார் எவ்வளவு ஸ்பீடா போகும் நினைக்கிறீங்க? கொஞ்சம் 350, 300, 380 அந்த மாதிரி போகும் நினைக்கிறீங்களா? பட் ஆனால் இந்த கார் 412 km/h வந்து ரீச் பண்ணும். இதுல தான் நான் வந்து ரொம்ப ஷாக் ஆனேன். அதே மாதிரி இந்த கார் ஒன் டேல 23 வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்கு. இதுல ஃபன் ஃபேக்ட் என்ன தெரியுமா? வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் கார் ரிவர்ஸ்ங்கிற ரெக்கார்டு வச்சிருக்கு. இந்த காரோட இந்தியன் ருபீஸ் என்ன தெரியுமா? 20 கோடி ரூபா. 20 கோடி ரூபா கொடுத்து ஒரு ஈவி கார் வாங்குவீங்களான்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கார் கண்டென்ட்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.